உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு காட்டில் சிங்கத்துக்கு கல்யாணம் நடந்துட்டு இருந்துச்சு. மற்ற எல்லா மிருகமும் கொஞ்சம் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சுங்க. கல்யாணம் முடிஞ்சு எல்லா மிருகங்களும் தூரம் நின்றுக்கிட்டே வாழ்த்து சொல்லிட்டுச்சுங்க. அப்போ அங்கே வந்த ஒரு சுண்டெலி மேடைக்கிட்ட போய் சிங்கத்துக்கு கை நீட்டி கை கொடுத்தாங்க. வாழ்த்து சொன்னப்போ சிங்கம் கேட்டுச்சு, என்ன தைரியம் இருந்தால் என்கிட்ட வந்து கை கொடுத்து வாழ்த்து சொல்லுவே, மற்றவங்க எல்லாம் தள்ளி நின்று வாழ்த்து சொல்கிறது தெரியலையா அவனுக்கு அப்படின்னு கேட்குது. அதுக்கு சுண்டெலி சொன்ன பதில் கேட்டு சிங்கம் மயக்கமே போட்டுடுச்சு. அப்படி என்ன பதில் சொல்லிச்சின்னு பார்க்குறீங்களா? கல்யாணத்துக்கு முன்னாடி நானும் சிங்கம் தாண்டான்னுச்சான். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் சின்னதாக ஒரு கமெண்ட் மெசேஜ் போட்டு விடுங்க. அடுத்தது நான் இன்னும் ஒரு சின்ன கதை உங்களுக்கு சொல்கிறேன்.